ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு தோசை ஊற்ற போகிறோம். சிக்கன் 65 வச்சு கிரேவி, சிக்கன் 65 வச்சு என்னதான் இது மாதிரி ஒரு தோசை ஊற்றிக்கலாம். சிக்கன் 65 வச்சு. இப்போ இதில் பொடியாக கட் பண்ணின வெங்காயம், இதில் கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டிருக்கேன், கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த 65 அதையும் போட்டுக்கலாம். மேலே இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் சிக்கன் கிரேவி கொஞ்சமாக மேலே போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருவோம். நம்மளுடைய கறி தோசை ரெடி ஆயிடுச்சு.